வணக்கம் காய்ஸ். இன்னைக்கு நான் எதை பற்றி பேசலான்னு இருக்கேன்னா, ஓகே, வாஷிங் மிஷின். ஓகே, நீங்கள் வாஷிங் மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு பார்க்க போகிற வாஷிங் மிஷினோட மாடல் பார்த்தீங்கன்னா, தோ ஷார்ப், தோ இந்த மாடலு ES818X. ஓகே, அவங்க வந்து இந்த போயிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வாஷ் கெப்பாசிட்டி, ஸ்பின் கெப்பாசிட்டி, வோல்டேஜ், ஃப்ரீக்வன்சி, வாஷ் இன்புட், ஸ்பின், ட்ரை இன்புட், வாட்டர் ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. ஸோ அப்புறம் வந்து அவங்க வந்து மைக்ரோ கண்ட்ரோலர், அதுக்கப்புறம் உங்களோட கேபிள் சிஸ்டம் டயக்ராம்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, மெயினாக நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ வாஷிங் மிஷின் வந்து பிரச்சனை வந்து வாஷிங் மிஷின் ப்ராப்ளம் என்னென்ன செய்யணும், உங்களுக்கு எது எது செக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்ததும் வந்து ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்ருவோம். ஸோ அதுக்கு முன்னுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், பேக் பேனல் இருக்குது. ஸோ இது வந்து இப்படி இருக்கும் க்ளோஸில். ஸோ க்ளோஸில் இருக்கும், உங்கள்கிட்ட 4-6 ஸ்க்ரூ இருக்கும். ஸோ நீங்கள் 6 ஸ்க்ரூவை கழட்டினீங்கன்னா இந்த பேக் பேனல் கழட்டிடலாம். ஸோ நீங்கள் கழட்டிட்டு எது எது நீங்கள் பேசிக்காக செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த மாடலில் வந்து இப்படி உங்கள் மிஷினில் தண்ணி இருந்துச்சுன்னா, நீங்கள் தண்ணி ரிலீஸ் பண்ணணுன்னாக்கா பாருங்க, கீழே வந்து நீங்கள் ஒரு ப்ளூ கேபிள் பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு ஒயர் ஒன்று போகுது, தெரியுதா? ஸோ இந்த ஒயரை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட தண்ணி சத்தம் கேட்குதா? ஹலோ, என்னோட தண்ணி பைப் அங்கே போகுது. ஸோ அதனால் சத்தம் கேட்குது. ஓகே, இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே உங்களுக்கே தண்ணி போகும், தெரியுதா? உங்களுக்கு தண்ணி ஃப்ளோ ஆகி வெளியாகும். ஸோ இந்த கேபிள் தான் நம்மளுக்கு வந்து ட்ரெயின் அவுட் பண்ணுற கேபிள். ஸோ மெயினாக உங்களோட வாஷிங் மிஷின் ஏதாவது பிரச்சனை அப்படின்னாக்கா, நீங்கள் ஃபர்ஸ்ட் திங் உங்களோட பவர் செக் பண்ணுங்கள். பவர் கேபிளில் ஸோ இதுக்குள்ளே வந்து ஒரு ஃபியூஸ் இருக்கும். ஸோ அந்த ஃபியூஸ் வந்து சரியாக இருக்கா, அந்த 13 amps ஃபியூஸ் இருக்கும். ஸோ அந்த ஃபியூஸ் வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு செக் ஃபர்ஸ்ட் பேசிக் செக்கு. ஸோ நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு உங்களோட இது வந்து ஓகேவா இருக்கு அப்படின்னாக்கா, ரெண்டாவது நீங்கள் செக் பண்ண வேண்டியது, இந்த மாதிரி கேபிளை வந்து அவங்க வந்து ட்விஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ உங்களோட பவர் கேபிளை வந்து இங்கே வரும். ஸோ இதான் உங்கள் பவர் கேபிள். ஸோ இந்த பவர் கேபிள் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே லைஃபு, இங்கே நியூட்ரல். ஓகே, இது ரெண்டுக்கு போகுது. நீங்கள் அதில் வந்து குவான்டிட்டி இது வோல்டேஜ் செக் பண்ணிங்கன்னா மல்டிமீட்டர் வச்சுக்கோங்க. மல்டிமீட்டரில் வந்து ஸோ நீங்கள் இந்த மல்டிமீட்டரில் வந்து நீங்கள் வந்து 700 வைக்கணும். ஏன்னா நம்ம 240க்கு மேலே செக் பண்ணுறோம். 700 வச்சு நீங்கள் வந்து இங்கே செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 240 கிடைக்கும். ஓகேவா? ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நீங்கள் என்ன செக் பண்ணலான்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபியூஸ் இருக்கும் இது உள்ளுக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா 3 amps ஃபியூஸ். இந்த ஃபியூஸ் வந்து நார்மலாக வந்து வீணாக போகும். ஸோ ஏன்னா நம்ம வந்து 13 amps ஃபியூஸ் பாய்க்கிறோம். ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஒரு இடி இடிக்குதோ இல்லை ஏதாவது ஒன்று ஹேப்பனிங் ஆகுச்சுன்னா இந்த ஃபியூஸ் தான் ஃபர்ஸ்ட் திங் டேமேஜ் ஆகும். அப்படி இந்த ஃபியூஸ் வந்து உங்களுக்கு ஓகேவாக இருக்குது, நீங்கள் வந்து ஃபியூஸ் வந்து இந்த சைஸில் இருக்கும். நீங்கள் அதை வந்து குவான்டிட்டி வச்சு ஆர்ம்ஸில் வச்சு கூட செக் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபியூஸ் வந்து இதாகும். ஸோ இது வந்து வீணாக போன ஃபியூஸு நான் உங்கள்கிட்ட செக் பண்ணி காட்டுறேன். ஓகே, இந்த மாதிரி ரீடிங் இல்லை. இந்த மாதிரி செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ரீடிங் எதுவும் இல்லை. ஸோ இப்படி நீங்கள் செக் பண்ணணும். ஓகே, ரெண்டாவது என்ன நீங்கள் செக் பண்ணலான்னாக்கா, ஃபர்ஸ்ட்டு இந்த ஃபியூஸை செக் பண்ணுங்கள். ரெண்டாவது என்ன செக் பண்ணணும்னா, இந்த சொலனைட் இது வந்து இப்படி ரேப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த சொலனைட்டை நீங்கள் செக் பண்ணலாம். இது நார்மலாக வந்து 11 மைக்ரோவாட் பாய்க்கலாம். ஸோ இல்லை ஒரு 15 மைக்ரோஃபாரட் பாய்க்கலாம், 20 மைக்ரோஃபாரட் பாய்க்கலாம். அதுக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மைக்ரோஃபாரட் வந்து இதுக்கு பாய்ச்சிருக்காங்க 11ஓட. ஸோ நீங்கள் அது சேஞ்ச் பண்ணலாம். இது வந்து பேசிக் 1. ஃபஸ்ட்டு இது 1, இது 2,
இது 3. இத தவிர்த்து உங்களுக்கு வந்து வேற எதுவும் நீங்க வந்து அப்படி ஆ நீங்க செய்யக்கூடிய விஷயம் வந்து இது 3ம் பார்த்துக்கலாம். அப்படி இதுக்கு மேற்பட்டு நீங்க ஏதாவது செக் பண்ணணும்னாக்கா, நீங்க வந்து பெட்டர் வந்து நீங்க இது 3ம் செஞ்சு உங்களுக்கு வந்து செக் பண்ணி நீங்க மல்டிமீட்டர் வச்சு இதெல்லாம் வந்து பேசிக்கா செக் பண்ணிறலாம். ஏன்னா இதெல்லாம் மைக்ரோ ஃபாரட்லாம் வந்து நம்ம மல்டிமீட்டர்ல வச்சு நம்ம செக் பண்ணோமா, நம்மளுக்கு வந்து ஆ ரீடிங் கிடைச்சிரும். ஸோ, அதனால வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணுமா வேண்டாமான்ட்டு நம்மளுக்கு அதெல்லாம் தெரியும். ஸோ, இதெல்லாம் வந்து நம்ம சேஃப் காஸ் பண்ணிக்கலாம். ஸோ, அப்படி இத தாண்டி உங்களுக்கு வந்து மேலும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னாக்கா, நீங்க வந்து மேபி அடுத்தது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, பேனல் போட்டா இருக்கும். ஸோ, பேனல் போட்டு வாய்ப்பு இருக்கு. ஸோ, இப்ப நீங்க வந்து என்ன பண்ணலாம்னாக்கா, அதுக்கு வந்து நீங்க மெயினா உங்களால முடியலனாக்கா, நீங்க இத எதுவும் டச் பண்ண தேவையில்ல. நீங்க என்ன பண்ணலாம்னாக்கா, நீங்க உங்க டெக்னீஷியன் கூப்பிட்டு அவரு வந்து செக் பண்ண சொல்லுங்க. அப்படி இல்லைனாக்கா, மேலும் வந்து ஒரு யாரு உங்க கடையில எடுத்துட்டு போய் அவங்ககிட்ட நீங்க சொல்லியும் செக் பண்ணிக்கலாம். அவங்க வந்து உங்கள வந்து செக் பண்ணிட்டு, ஓகே பேனல் பாட்டு அப்படின்ட்டு சொன்னாங்கன்னா, கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, ஓகே நீங்க வந்து செஞ்சுக்கலாம். அத தவிர்த்து இதுக்கு மேல நீங்க ஏதாவது டெஸ்ட் பண்ணனா, அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு, நீங்க ஏதாவது ஷேர் பண்ணிக்கலாம். இன்னும் ஏதாவது வேற ஏதாவது டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா, கீழ காமெண்ட் பண்ணுங்க. ஓகே நன்றி, வணக்கம் காய்ஸ். இது உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்க காச கொஞ்சம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நெனச்சீங்கன்னா, லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.